ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேனல். இனி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வெற்றிலை, இஞ்சி, சீரகம், மிளகு, கற்பூரவள்ளி. ஃபஸ்ட்டு வந்து 3 கிளாஸ் தண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம வெற்றிலை இருக்கிற காம்பை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். வெற்றிலையெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சீரகத்தையும் மிளகையும் நம்ம வந்து இடித்து வச்சுக்கலாம். நம்ம நல்லா வந்து இடிச்சிட்டு கற்பூரவள்ளியும் நம்ம வந்து கையிலேயே வந்து கிள்ளி வச்சுக்கலாம். தண்ணி வந்து சூடான உடனே வெற்றிலை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் அதில். அதுக்கப்புறம் வந்து நம்ம இடித்து வச்ச சீரகத்தையும் மிளகையும் நம்ம வந்து அந்த தண்ணியிலே சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் வந்து இஞ்சியில் இருக்கிற தோலை வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எடுத்துட்டு நம்ம வந்து இடித்து வச்சுக்கலாம். நம்ம இடித்து வந்து அந்த தண்ணியிலே சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கஷாயத்துலேயே நல்லா வந்து கொதிக்கட்டும். 3 கிளாஸ் வந்து 2 கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து காய்ச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் 2 கிளாஸ் வந்திருக்கு. இந்த கஷாயத்தை வந்து நம்ம வாரத்தில் 3 நாள் வீக்லி த்ரைஸ் ஆர் ட்வைஸ் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து நம்மளுக்கு இரும்பலுக்கும் சளிக்கும் அவ்வளோ நல்லது. காஃபு கோல்டுக்கும் அவ்வளோ நல்லது. வேணும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேன் கூட இதில் சேர்த்து நம்ம குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.